மக்கள் பாருங்க என்ன பண்ணுறதுக்கு பிள்ளைங்களுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் வேணும்னாங்க. நம்மளுக்கு ஸ்நாக்ஸ் கடையிலலாம் தான் வாங்கி கொடுக்காம இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன பிடி கொழுக்கட்டை, அதாவது நீர் கொழுக்கட்டை. இது வந்து இனிப்பு இல்லாதது, பேர் வந்து நீர் கொழுக்கட்டை சொல்லுவோம். மாவுலாம் தாளித்து சூப்பராக இருக்கும். பிள்ளைங்கள்லாம் வந்து காரமாக கம்மியாக போட்டு, அதாவது எண்ணெய் ஊற்றி காஞ்ச மிளகா, தேங்காய், உப்பு, கருவேப்பிலை எல்லாம் வெங்காயத்தெல்லாம் போட்டு அந்த மாவை அதிலே வதக்கிட்டு மாவை கொட்டி தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு அப்புறமா மாவை கொட்டணும். மாவை கொட்டி அதிலே சூடாக கிண்டணும். ஆனால் நல்லா தேங்காய் இருக்கணும். கிண்டிட்டு ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி எடுத்து தேவையான சைஸு சின்ன சின்னதாக உருட்டலாம். நமக்கு எவ்வளோ சின்னதாக வேணுமோ உருட்டலாம். இந்த மாதிரி இட்லி பானையில் தண்ணி வச்சு தண்ணி வச்சு தண்ணி நல்லா சூடு வந்தோடனே இந்த கொழுக்கட்டையில் எடுத்து வச்சு நல்லா அவிச்சிட்டோம்னா பிள்ளைங்க ரொம்ப அழகாக சாப்பிடுவாங்க. நல்லா அவிச்சு வெந்தவரை எடுத்துக்கணும். கொழுக்கட்டை மாதிரி தட்டலாம். இந்த மாதிரி உருண்டை அது தேங்காய் வந்து பூ போடாமல் கீழே போடணும். தேங்காய் பத்தை எடுத்து நைஸாக வெட்டி அதை தாளித்து போட்டோம்னா நல்லா சாப்பிட்றப்ப அந்த வாயில் வந்து அந்த தேங்காய் அடிப்படும். அப்புறம் நல்லா ட்ரை பண்ணி நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ் வந்து வீட்டில் எதாவது செஞ்சு கொடுக்கணும். முடிஞ்ச அளவுக்கு குறைஞ்சி எல்லாம் ஒரு செஞ்சு கடையிலே வாங்கி கொடுக்காதீங்க. குழந்தைங்களுக்கு வந்து தெரியாது, அவங்க சாப்பிட்றான்னு தெரியும். நம்ம தான் பார்த்து கொடுக்கணும். இந்த இப்போ வர பொருள்லாம் வந்து ரொம்ப சுத்தமாகவும் இல்லை. அவங்கள்ட்ட தெரியும், நான் சொல்ல வேணாம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் கையில் எல்லாம் உங்களுக்கு என்ன தெரியுமோ யூடியூப் தரையிலும் பண்ணாலும் அதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுங்க. சந்தோஷமாக சாப்பிடுவாங்க. பழகி விடுங்க. பிள்ளைகளை எது கொடுத்தா தான் பழக்கம். ஒன்றுமே கொடுக்காம நீங்கள் கடையில் வாங்கியே கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து வீட்டில் செய்கிற சாப்பிடுவோம். இந்த மாதிரி ஸ்நாக்ஸ்லாம் வந்து அவங்களுக்கு ருச்சி தெரியாது. இந்த மாதிரி இதுதான் நீர் கொழுக்கட்டை. நீர் உப்பு போட்டு நம்ம செய்யணும். நீர் கொழுக்கட்டை, இது பேர் வந்து நீர் கொழுக்கட்டை.